துன்பத்தில் தெளிவு வரும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என் அன்பு குழந்தையே. நீ உன் மனதில் எத்தனை சந்தேகங்களும் வைத்துக் கொண்டாலும், உன் உள்ளத்தில் எத்தனை பயங்களும் இருந்தாலும் என் அருள் உன்னோடு பாய்ந்து கொண்டே இருக்கும். நீ நினைக்காமல் இருந்தாலும் நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு அலைவும் எனக்கு ஒரு அழைப்பு. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாதத்தில் விழும் பூ. உலகம் உன்னை சோதிக்கும், உலகம் உன்னை தள்ளும். சில நேரங்களில் உலகம் உன்னை தனிமையில் தள்ளிவிடும். ஆனால் குழந்தையே, அந்த நேரம்தான் உன் ஆன்மாவை நீ அறிந்து கொள்ளும் நேரம். நீ யாரும் உன்னோடு இல்லை என்று நினைக்கும் போது கூட நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை தாங்கும். நீ அழுதால் என் மார்பில் உன்னை தழுவுவேன். நீ சோர்ந்தால் என் அருள் உனக்கு ஆற்றல் தரும். குழந்தையே, சோதனை என்பது தண்டனை அல்ல. சோதனை என்பது உன் ஆன்மாவை வலுவாக்கும் ஆசீர்வாதம். விதை மண்ணில் புதையும் போது அது இருளால் சூழப்பட்டு அழிந்துவிட்டது போல தோன்றும். ஆனால் அது அழியவில்லை, அது முளைக்க தயாராகிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் இருள்கள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வளர்த்துக் கொள்வதற்காக. உன் துன்பம் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. உன் வலி உன் ஆன்மாவை பிரகாசமாக்குகிறது. நீ நினைக்கிறாய், என் பிரார்த்தனை ஏன் கேட்டுக்கொள்ளப்படவில்லை, என் கண்ணீர் ஏன் நிற்கவில்லை என்று. ஆனால் என் பிள்ளையே, நான் உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன். நான் உன் ஒவ்வொரு கண்ணீரையும் காண்கிறேன். என் பதில் எப்போதும் சரியான நேரத்தில் வரும். அது தாமதமாக தோன்றலாம், ஆனால் அது ஒருபோதும் தாமதமில்லை. என் நேரம் துல்லியமானது. நீ காத்திருக்க வேண்டும். நம்பிக்கையை இழக்கக்கூடாது. உன் மனதில் இருக்கும் பயம் உன்னுடைய எதிரி. பயம் என்பது மாயை. அது உன்னுள் மட்டுமே இருக்கும். ஆனால் என் நினைவு வந்தால் அந்த மாயை கரைந்து போகும். இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்தாலே அது மறைந்துவிடும். என் பெயரே அந்த ஒளி. என் நாமமே உன் வலிமை. என் நினைவே உன் கவசம். என் பெயரை உச்சரித்தால் உன் இதயம் அமைதியடையும். உன் ஆன்மா வலிமை பெறும். குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் சில பாதைகள் மலர்களால் நிரம்பியிருக்கும். சில பாதைகள் முள்ளாலும் கற்களாலும் நிரம்பியிருக்கும். ஆனால் எந்த பாதையிலும் நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தால் என் அருள் உனக்கு ஆற்றல் தரும். நீ அழுதால் என் அன்பு உன்னை ஆறுதல் அளிக்கும். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. பிறர் எளிதில் பெற்றதை நீ சிரமப்பட்டு பெறுவாய். பிறர் சிரமப்பட்டதை நீ எளிதாக பெறுவாய். அது என் திட்டம். உன் பாதை உனக்கே உரியது. அந்த பாதையை நான் அமைத்திருக்கிறேன். அந்த பாதையில் நீ நடந்தால் உன் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையும். சோதனைகள் உன் வாழ்க்கையை மூட முயன்றாலும் அவை உன்னை அழிக்க முடியாது. அவை உன் ஆன்மாவை வலுவாக்குகின்றன. இரும்பு அடிக்கப்படும் போது வலிமை பெறும். பொன் தீயில் எரிந்தால் பிரகாசிக்கும். அதுபோல உன் ஆன்மா சோதனைகளால் பிரகாசிக்கிறது. உன் வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வலிமையாக்குகிறது. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை எப்போதும் என் காதில் விழுகிறது. நீ உன் வாயால் சொல்லாவிட்டாலும் உன் இதயம் என்னை அழைக்கிறது. உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் பூவாகிறது. உன் சுவாசமே எனக்கு ஒரு ஜபமாகிறது. நான் உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியில் உன்னோடு பேசுகிறேன். நீ என்னை தேட வெளியுலகில் அலைந்து திரிய வேண்டியதில்லை. உன் இதயத்தின் அமைதியிலேயே நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை அன்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே ஒரு பூஜையாகிறது. உன் வார்த்தைகள் இனிமையாக இருந்தால், உன் செயல்கள் கருணையோடு இருந்தால், உன் வாழ்வு மலர்களால் நிரம்பும். அந்த மலர்களில் நான் எப்போதும் வாசமாய் நிறைந்திருப்பேன். உன் வாழ்க்கை என் ஆலயமாகும். உன் இதயம் என் சந்நிதியாகும். உன் தவறுகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. நீ தவறு செய்தாலும் மனம் திருந்தி என்னை அழைத்தால் நான் உன்னை மன்னித்து உன்னோடு நிற்பேன். என் கருணை அளவற்றது. என் அருள் எல்லையற்றது. நான் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். உன் தவறுகள் உன்னை சுத்தப்படுத்துகின்றன. உன் தோல்விகள் உன்னை வெற்றிக்கு தயாராக்குகின்றன. உலகம் உன்னை சிரித்து பார்க்கலாம். சிலர் உன்னை இகழலாம். ஆனால் அவர்கள் சொற்கள் உன்னை காயப்படுத்த முடியாது. அவர்கள் செயல்கள் உன் ஒளியை மறைக்க முடியாது. உன் ஆன்மா பாறை போல உறுதியானது. அவர்களின் காற்று போல பறந்து போகும் சொற்கள் உன்னை தொட முடியாது. குழந்தையே, உன் வாழ்வு எப்போதும் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. என் அருள் உன் கவசம். என் அன்பு உன் சக்தி. உன் பாதை எவ்வளவு கடினமானாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ என் பிள்ளை. நீ என் அன்பில் எப்போதும் நிலைத்திருப்பாய். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை இரவுகள் இருந்தாலும் சூரியன் உதயமாகாமல் போகவில்லை. அதுபோல உன் துன்பமும் நிரந்தரமல்ல. அது முடிவடையும். என் அருள் உன்னை வந்தடையும். நீ காத்திரு. நம்பிக்கை இழக்காதே. நம்பிக்கையே உன் சிறகு.
அந்த சிறகுகள் உன்னை உயர்த்தும். நீ அன்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். அன்பில்லாத இதயம் இருள் சூழ்ந்த குகை போல, அன்புள்ள இதயம் சூரிய ஒளியில் மலர்ந்த தோட்டம் போல. நீ அன்பில் வாழ்ந்தால் உன் ஆன்மா மனம் வீசும். அந்த மனமே என் அருளின் அடையாளம். என் பிள்ளையே, நீ விழுந்தாலும் எழு, நீ சோர்ந்தாலும் நடை தொடரு, நீ அழுதாலும் புன்னகை செய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருள் உன்னோடு பாய்கிறது. என் அன்பு உன்னை அரவணைக்கிறது. உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. நீ என் பிள்ளை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு சந்தேகத்தையும், ஒவ்வொரு பயத்தையும், ஒவ்வொரு துயரத்தையும் நான் உணர்கிறேன். நீ சில சமயம் நினைக்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இத்தனை சிரமங்களால் நிரம்பியுள்ளது, ஏன் நான் மட்டும் இவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறேன் என்று. ஆனால் என் பிள்ளையே, அந்த சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமையாக்க, உன்னை ஒளியாக்கத்தான் வந்திருக்கின்றன. விதை இருளில் புதையாமல் முளைக்க முடியாது. அதுபோல் உன் ஆன்மா சோதனையின்றி உயர்வடைய முடியாது. நீ உன் வாழ்வில் எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் அருள் உனக்கு ஆற்றல் தருகிறது. நீ எத்தனை முறை அழுதாலும் என் மார்பில் உன்னை தழுவிக்கொண்டு ஆறுதல் அளிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் தனிமையில் விட்டுவிட மாட்டேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும், உன் சுவாசத்தின் ஒவ்வொரு அலைவிலும் என் அருள் உன்னோடு கலந்தே இருக்கிறது. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் பயம் உன் பெரிய எதிரி. பயம் என்பது மாயை. அது உன் மனத்தின் கற்பனை. ஆனால் என் நினைவு வந்தால் அந்த மாயை கரைந்து விடும். ஒளி வந்தால் இருள் எங்கே மறைந்து விடுகிறதோ அதுபோல என் நாமம் உன் இதயத்தில் ஒலித்தால் உன் பயம் எல்லாம் மறைந்துவிடும். என் பெயரே உன் கவசம். என் நினைவே உன் வலிமை. உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் சில சமயம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பாதைகள் வரும். சில சமயம் முள்ளாலும் கற்களாலும் நிரம்பிய பாதைகள் வரும். ஆனால் எந்த பாதையிலும் நடந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தால் என் அருள் உனக்கு ஆற்றல் தரும். நீ அழுதால் என் அன்பு உன்னை ஆறுதல் அளிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. பிறர் எளிதில் பெற்றதை நீ சிரமப்பட்டு பெறுவாய். பிறர் சிரமப்பட்டதை நீ எளிதாக பெறுவாய். அது என் திட்டம். உன் பாதை உனக்கே உரியது. அந்த பாதையை நான் அமைத்திருக்கிறேன். அந்த பாதையில் நீ நடந்தால் உன் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையும். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் விழுந்து மலராகிறது. அந்த மலர்கள் உன் வாழ்க்கையின் பாதையை அலங்கரிக்கின்றன. உன் துயரம் உன்னை அழிக்கவில்லை. அது உன் ஆன்மாவை சுத்தமாக்குகிறது. பொன் தீயில் எரிந்தால் பிரகாசிக்கும். அதுபோல உன் ஆன்மா துன்பத்தில் எரிந்தாலும் ஒளி வீசும். குழந்தையே, உன் தவறுகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. நீ தவறு செய்தாலும் மனம் திருந்தி என்னை அழைத்தால் நான் உன்னை மன்னித்து உன்னோடு நிற்பேன். என் கருணை அளவற்றது. என் அருள் எல்லையற்றது. நான் உன்னை ஒருபோதும் தள்ளமாட்டேன். உன் தவறுகள் உன்னை சுத்தப்படுத்துகின்றன. உன் தோல்விகள் உன்னை வெற்றிக்கு தயாராக்குகின்றன. உலகம் உன்னை இகழலாம். சிலர் உன்னை சிரித்து பார்க்கலாம். ஆனால் அவர்கள் சொற்கள் காற்றைப் போல பறந்து போய்விடும். உன் ஆன்மா பாறை போல உறுதியானது. அவர்கள் எதுவும் உன் ஒளியை மறைக்க முடியாது. உன் நம்பிக்கையே உன் சிறகு. அந்த சிறகுகள் உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை எப்போதும் என் காதில் விழுகிறது. நீ உன் வாயால் சொல்லாவிட்டாலும் உன் இதயம் என்னை அழைக்கிறது. உன் சுவாசமே ஒரு ஜபமாகிறது. உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் பூவாகிறது. நான் உன் உள்ளத்தில் இருக்கும் அமைதியிலேயே உன்னோடு பேசுகிறேன். நீ என்னை தேட வெளியுலகில் அலைந்து திரிய வேண்டியதில்லை. உன் இதயத்தின் அமைதியிலேயே நான் இருக்கிறேன். நீ அன்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே ஒரு பூஜையாகிறது. உன் வார்த்தைகள் இனிமையாக இருந்தால், உன் செயல்கள் கருணையோடு இருந்தால், உன் வாழ்வு மலர்களால் நிரம்பும். அந்த மலர்களில் நான் எப்போதும் வாசமாய் நிறைந்திருப்பேன். உன் வாழ்க்கை என் ஆலயமாகும். உன் இதயம் என் சந்நிதியாகும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன் எதிரி அல்ல. அவை உன் ஆசான். அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. அவை உன் ஆன்மாவை வளர்க்கின்றன. அவை உன் நம்பிக்கையை வலுவாக்குகின்றன. நீ அந்த சோதனைகளை அஞ்சாமல் எதிர்கொண்டால் உன் ஆன்மா பாறை போல உறுதியானதாக மாறும். உன் வாழ்க்கை எப்போதும் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. என் அருள் உன் கவசம். என் அன்பு உன் சக்தி.
உன் பாதை எவ்வளவு கடினமானாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ என் பிள்ளை. நீ என் அன்பில் எப்போதும் நிலைத்திருப்பாய். நீ உன் வாழ்க்கையை அன்போடு வாழ்ந்தால் உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். அன்பில்லாத இதயம் இருள் சூழ்ந்த குகை போல, அன்புள்ள இதயம் சூரிய ஒளியில் மலர்ந்த தோட்டம் போல. நீ அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை மனம் வீசும். அந்த மனமே என் அருளின் அடையாளம். என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள், உன் துன்பம் நிரந்தரமல்ல. மழை எவ்வளவு பெய்தாலும் சூரியன் உதயமாகாமல் போகவில்லை. இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்து சேராமல் போகவில்லை. அதுபோல உன் துன்பமும் முடிவடையும். என் அருள் உன்னை வந்தடையும். நீ காத்திரு, நம்பிக்கையை இழக்காதே. நீ உன் வாழ்க்கையை தவறாக எண்ணினாலும் உன் ஆன்மா ஒருபோதும் கெடவில்லை. அது எப்போதும் தூய்மையானதே. தாமரை சதுப்பு நீரில் மலர்ந்தாலும் அதன் இதழ்கள் சுத்தமாக இருக்கும். அதுபோல உன் ஆன்மா எத்தனை சோதனைகளிலும் தூய்மையானதே. அந்த தூய்மையே என் அருளின் பிரதிபலிப்பு. நீ விழுந்தாலும் ஏழு, நீ சோர்ந்தாலும் நடை தொடரு, நீ அழுதாலும் புன்னகை செய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருள் உன்னோடு பாய்கிறது. என் அன்பு உன்னை அரவணைக்கிறது. உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. நீ என் பிள்ளை. நீ என் அன்பில் எப்போதும் நிலைத்திருப்பாய். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் குரலை நான் கேட்கிறேன். நீ வெளியில் சொல்லாமல் இருந்தாலும் உன் சுவாசத்தின் நிசப்தம் கூட எனக்கு பிரார்த்தனை. நீ விழுந்த இடத்தில் யாரும் உன்னை எழுப்பாவிட்டாலும் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொள்கின்றன. நீ சோர்வடைந்து நின்றாலும் என் அருள் உன் காலடிக்கு ஆற்றல் தருகிறது. நீ அழுதாலும் உன் கண்ணீர் வீணாகவில்லை. அது என் பாதத்தில் விழுந்து மலர்களாகிறது. அந்த மலர்கள் உன் வாழ்க்கையின் பாதையை அலங்கரிக்கின்றன. நீ சோதனைகளில் விழுந்து துயரப்படும் போது ஏன் நான் மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று கேட்கிறாய். ஆனால் குழந்தையே, சோதனை என்பது தண்டனை அல்ல. சோதனை என்பது உன்னை உயர்த்தும் அருளின் வடிவம். விதை மண்ணில் புதையாமல் முளைக்க முடியாது. அது இருளிலும் ஈரத்திலும் காத்திருக்க வேண்டும். அதுபோல நீ உன் இருளிலும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். காலம் வந்தால் உன் பிரார்த்தனைகள் முளைத்து கனிகள் தரும். உன் மனதில் தோன்றும் பயம் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி. பயம் என்பது மாயை. அது உன் சிந்தனையின் கற்பனை. என் நாமத்தை நினைவு கூர்ந்தாலே அந்த மாயை கரைந்து போகும். இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்தால் அது மறைந்துவிடும். அதுபோல என் பெயரே உனக்கு ஒளி, என் நினைவே உனக்கு வலிமை, என் அருளே உனக்கு கவசம். உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் மலர்களும் இருக்கும், முள்ளும் இருக்கும். சில சமயம் இனிமையான பாதை வரும், சில சமயம் கஷ்டமான பாதை வரும். ஆனால் எந்த பாதையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக நடந்து கொள்வது போல தோன்றினாலும் என் கரங்கள் உன் தோளில் இருக்கிறது. நீ விழுந்தாலும் எழுந்து விடுவாய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். குழந்தையே, உன் தவறுகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை கற்றுக் கொடுக்கிறது. நீ தவறு செய்தாலும் மனம் திருந்தி என்னை அழைத்தால் நான் உன்னை மன்னிக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் தள்ள மாட்டேன். என் கருணை எல்லையற்றது. என் அருள் அளவற்றது. உன் தவறுகள் உன்னுடைய சுத்திகரிப்பு. உன் தோல்விகள் உன் வெற்றிக்கான படிக்கட்டுகள். நீ பிறருடன் உன்னை ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த யாத்திரை உண்டு. பிறர் எளிதில் பெற்றதை நீ சிரமப்பட்டு பெறுவாய். பிறர் சிரமப்பட்டதை நீ எளிதில் பெறுவாய். அது என் திட்டம். உன் பாதை உனக்கே உரியது. அதை நான் அமைத்திருக்கிறேன். அந்த பாதையில் நடந்தால் உன் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையும். உன் கண்ணீர் வீணாகாது. உன் துயரம் வீணாகாது. உன் வலி வீணாகாது. பொன் தீயில் எரிந்தால் பிரகாசிக்கும். இரும்பு அடிக்கப்பட்டால் வலிமை பெறும். அதுபோல உன் ஆன்மா சோதனைகளால் பிரகாசிக்கிறது. உன் துன்பம் உன்னை அழிக்கவில்லை. அது உன் ஆன்மாவை வளர்த்துக் கொள்கிறது. குழந்தையே, நீ உன் வாழ்வை அன்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே ஒரு பூஜை. உன் வார்த்தைகள் இனிமையாக இருந்தால், உன் செயல்கள் கருணையோடு இருந்தால் உன் வாழ்வு மலர்களால் நிரம்பும். அந்த மலர்களில் நான் வாசமாய் நிறைந்திருப்பேன். உன் வாழ்க்கை என் ஆலயம், உன் இதயம் என் சந்நிதி. நீ நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையும், நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் ஆன்மாவின் பயணத்தை அமைக்கிறது. சிந்தனை தூய்மையாக இருந்தால் உன் ஆன்மா ஒளி வீசும். வார்த்தை இனிமையாக இருந்தால் உன் வாழ்வு அமைதியாகும். செயல் கருணையோடு இருந்தால் உன் பாதை மலர்களால் நிரம்பும். உலகம் உன்னை சிரித்து பார்க்கலாம். சிலர் உன்னை இகழலாம். சிலர் உன்னை ஏமாற்றலாம். ஆனால் அவர்கள் சொற்கள் உன்னை காயப்படுத்த முடியாது. அவர்கள் செயல் உன் ஆன்மாவை தொட முடியாது. உன் ஆன்மா பாறை போல உறுதியானது. அவர்கள் சொற்கள் காற்றைப் போல பறந்து போய்விடும். உன் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை எப்போதும் என் காதில் விழுகிறது. நீ வாயால் சொல்லாவிட்டாலும் உன் இதயம் என்னை அழைக்கிறது. உன் சுவாசமே ஒரு மந்திரம்.
உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் பூ. நான் உன் உள்ளத்தின் அமைதியிலேயே உன்னோடு இருக்கிறேன். என்னை வெளியுலகில் தேட வேண்டியதில்லை. உன் இதயத்தின் அமைதியிலேயே நான் இருக்கிறேன். சோதனைகள் உன் வாழ்வை மூட முயன்றாலும் அவை உன்னை அழிக்காது. அவை உன் ஆன்மாவை வலுவாக்கும், உன் நம்பிக்கையை உறுதியாக்கும். நீ அந்த சோதனைகளை அஞ்சாமல் எதிர்கொண்டால் உன் ஆன்மா பாறை போல உறுதியானதாக மாறும். உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. என் அருள் உன் கவசம், என் அன்பு உன் சக்தி. உன் பாதை எவ்வளவு கடினமானாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ என் பிள்ளை. நீ என் அன்பில் எப்போதும் நிலைத்திருப்பாய். நீ உன் வாழ்க்கையை அன்போடு வாழ்ந்தால் உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். அன்பில்லாத இதயம் இருள் சூழ்ந்த குகை போல. அன்புள்ள இதயம் சூரிய ஒளியில் மலர்ந்த தோட்டம் போல. நீ அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்வு மனம் வீசும். அந்த மனமே என் அருளின் அடையாளம். நீ எப்போதும் நினைவில் கொள், உன் துன்பம் நிரந்தரமல்ல. மழை எவ்வளவு பெய்தாலும் சூரியன் உதயமாகாமல் போகவில்லை. இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்து சேராமல் போகவில்லை. அதுபோல உன் துன்பமும் முடிவடையும். என் அருள் உன்னை வந்தடையும். நீ காத்திரு, நம்பிக்கையை இழக்காதே. உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் என் அருளால் அவை நீங்கும். உன் மனதில் எத்தனை இருள் இருந்தாலும் என் ஒளி அதை அகற்றும். நீ உன் பாதையில் உறுதியாக நடந்தால் என் அருள் உன்னோடு இருக்கும். நீ எப்போதும் என் பிள்ளை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தின் குரலை நான் தினமும் கேட்கிறேன். நீ வெளியில் அமைதியாக இருந்தாலும் உன் சுவாசத்தின் ஒலியும் உன் இதயத்தின் துடிப்பும் என் அருளுக்கு பிரார்த்தனையாகின்றன. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பாதை எவ்வளவு இருளாக இருந்தாலும் என் ஒளி உன்னை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உலகம் உன்னை சோதிக்கும் போது நீ சில நேரங்களில் சோர்வடைவாய். ஏன் நான் மட்டும் இவ்வளவு துன்பத்தை சந்திக்க வேண்டும் என்று கேட்பாய். ஆனால் என் பிள்ளையே, துன்பம் என்பது தண்டனை அல்ல. அது உன்னை சுத்தப்படுத்தும் அக்கினி. பொன் தீயில் எரிந்தால்தான் பிரகாசிக்கும். அதுபோல உன் ஆன்மாவும் சோதனைகளில் எரிந்தால்தான் பிரகாசமாகிறது. உன் வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வலுவாக்குகிறது. நீ விழுந்த இடத்திலேயே நீண்ட நேரம் படுத்திருக்க வேண்டாம். ஏழு, நட, செல். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ சோர்ந்தால் என் அருள் உனக்கு ஆற்றல் தரும். நீ அழுதால் என் அன்பு உன்னை ஆறுதல் அளிக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் அருளால் சூழப்பட்டிருக்கிறது. என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் பயம் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி. பயம் என்பது மாயை. அது உன் சிந்தனையில் மட்டும் வாழ்கிறது. நீ என் பெயரை நினைத்தால் அந்த பயம் கரைந்துவிடும். இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்தால் அது மறைந்துவிடும். என் நாமமே உன் ஒளி, என் நினைவே உன் வலிமை, என் அருளே உன் கவசம். உன் பிரார்த்தனை எப்போதும் வீணாகாது. நீ வாயால் சொல்லாவிட்டாலும் உன் இதயம் என்னை அழைக்கிறது. உன் கண்ணீர் என் பாதத்தில் விழும் மலராகிறது. உன் சுவாசமே என் மந்திரமாகிறது. நான் உன் உள்ளத்தின் அமைதியிலேயே உன்னோடு இருக்கிறேன். என்னை வெளியில் தேட வேண்டியதில்லை. உன் இதயத்தின் அமைதியிலேயே நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. பிறர் எளிதில் பெற்றதை நீ சிரமப்பட்டு பெறுவாய். பிறர் சிரமப்பட்டதை நீ எளிதாக பெறுவாய். அது என் திட்டம். உன் பாதை உனக்கே உரியது. அந்த பாதையை நான் அமைத்திருக்கிறேன். அந்த பாதையில் நீ நடந்தால் உன் ஆன்மா உயர்ந்த நிலையை அடையும். நீ சோதனைகளால் சூழப்பட்டாலும் அவை உன்னை அழிக்க முடியாது. அவை உன் ஆன்மாவை வலுவாக்கும். அவை உன் நம்பிக்கையை உறுதியாக்கும். நீ அந்த சோதனைகளை அஞ்சாமல் எதிர்கொண்டால் உன் ஆன்மா பாறை போல உறுதியானதாக மாறும். உன் வலி உன்னை விழவைக்காது, உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் மலர்களும் இருக்கும், முள்ளும் இருக்கும். சில பாதைகள் இனிமையாக இருக்கும், சில பாதைகள் சிரமமாக இருக்கும். ஆனால் எந்த பாதையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கையை என் கரம் பிடித்திருக்கிறது. நீ தனியாக இல்லை. நீ அன்போடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கையே ஒரு பூஜையாகிறது. உன் வார்த்தைகள் இனிமையாக இருந்தால், உன் செயல்கள் கருணையோடு இருந்தால், உன் வாழ்வு மலர்களால் நிரம்பும். அந்த மலர்களில் நான் வாசமாய் நிறைந்திருப்பேன். உன் வாழ்க்கை என் ஆலயம், உன் இதயம் என் சந்நிதி. நீ நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையும், நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன் ஆன்மாவின் பாதையை அமைக்கிறது. சிந்தனை தூய்மையாக இருந்தால் உன் ஆன்மா ஒளி வீசும். வார்த்தை இனிமையாக இருந்தால் உன் வாழ்வு அமைதியாகும். செயல் கருணையோடு இருந்தால் உன் பாதை மலர்களால் நிரம்பும். உலகம் உன்னை இகழலாம், சிலர் உன்னை சிரித்து பார்க்கலாம், சிலர் உன்னை ஏமாற்றலாம். ஆனால் அவர்கள் சொற்கள் உன்னை காயப்படுத்த முடியாது. அவர்கள் செயல்கள் உன் ஆன்மாவை தொட முடியாது.
உன் ஆன்மா பாறை போல உறுதியானது. அவர்கள் சொற்கள் காற்றைப் போல பறந்து போய்விடும். உன் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. குழந்தையே, உன் தவறுகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை கற்றுக் கொடுக்கின்றன. நீ தவறு செய்தாலும் மனம் திருந்தி என்னை அழைத்தால் நான் உன்னை மன்னிக்கிறேன். என் கருணை அளவற்றது, என் அருள் எல்லையற்றது. நான் உன்னை ஒருபோதும் தள்ளமாட்டேன். உன் தவறுகள் உன் சுத்திகரிப்பு, உன் தோல்விகள் உன் வெற்றிக்கான படிக்கட்டுகள். நீ உன் வாழ்க்கையை அன்போடு வாழ்ந்தால் உன் ஆன்மா ஒளியால் நிரம்பும். அன்பில்லாத இதயம் இருள் சூழ்ந்த குகை போல, அன்புள்ள இதயம் சூரிய ஒளியில் மலர்ந்த தோட்டம் போல. நீ அன்பில் வாழ்ந்தால் உன் வாழ்க்கை மனம் வீசும். அந்த மனமே என் அருளின் அடையாளம். என் பிள்ளையே, உன் துன்பம் நிரந்தரமல்ல. மழை எவ்வளவு பெய்தாலும் சூரியன் உதயமாகாமல் போகவில்லை. இருள் எவ்வளவு சூழ்ந்தாலும் ஒளி வந்து சேராமல் போகவில்லை. அதுபோல உன் துன்பமும் முடிவடையும். என் அருள் உன்னை வந்தடையும். நீ காத்திரு, நம்பிக்கையை இழக்காதே. நீ விழுந்தாலும் எழு, நீ சோர்ந்தாலும் நடை தொடரு, நீ அழுதாலும் புன்னகை செய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அருள் உன்னோடு பாய்கிறது. என் அன்பு உன்னை அரவணைக்கிறது. உன் வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எந்த சக்தியும் உன்னை அழிக்க முடியாது. நீ என் பிள்ளை. நீ என் அன்பில் எப்போதும் நிலைத்திருப்பாய்.